Hello friends, welcome to Dhinam Oru Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல மேகியை வச்சு ஒரு சூப்பரான ஸ்பைசியான சூப் பத்தி தான் பார்க்க போறோம். இதுக்கு நான் ஒரு panல வந்து 1 டீஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கறேன். பொடியா கட் பண்ண இஞ்சியை சேர்த்துக்கறேன். பொடியா கட் பண்ண பச்சை மிளகாயும் சேர்த்து இத 1 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட இப்போ வந்து பொடியா கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா கேரட் பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் பீன்ஸ் இதெல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம்ல நல்லா வதக்கிக்கோங்க. இது கிரன்ச்சியா இருந்தா போதும். ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. இது கூட இப்போ வந்து 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள், 1/2 டீஸ்பூன் மிளகு தூள் சேர்த்திருக்கேன். 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பாக்கெட் மேகிக்கு வந்து 2.5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. மேகி பாக்கெட்ல வர இந்த டேஸ்ட் மேக்கரையும் இது கூட நீங்க சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு வந்து நீங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு தேவைப்பட்டா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கும்போது இந்த பாக்கெட்ல இருக்க நூடுல்ஸை வந்து நல்லா இந்த மாதிரி கிரஷ் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. இதை ஒரு 4 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நூடுல்ஸ் வந்து வெந்திருக்கணும், ரொம்ப கொலகொலன்னு ஆயிடக்கூடாது. ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சூப் வந்து ரொம்ப ஸ்பைசியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.